ஸோ இப்போ துபாயோட அவுட்டரில் இருக்கும். கரெக்டாக சிட்டிஸ் ஃபுல்லாகவே மறைஞ்சி மண்ணாக மாறிடுச்சு. இந்த மாதிரி லொக்கேஷன் வந்ததுக்கப்புறம் தான் டெசர்ட்டுங்கிற ஃபீலே வருது. ஸோ டோட்டல் டெசர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஹால்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. அதான் இந்த இடம். அண்ட் இங்கே வந்து என்னென்னா எல்லா வண்டியோட டயரோட காற்றையும் எடுப்பாங்களாம். அது வந்து டெசர்ட்டுக்கு போகிறதுக்காக. ஸோ அதுக்கு தான் இருக்குது. இதுதான் நாங்கள் வந்த வண்டி. ஸோ இப்படி தான் ஆக்சுவலி அந்த எல்லா டயர்லேருந்தும் காற்றெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறாங்க. அப்போ தான் அது வந்து டெசர்ட்டில் போய் ஓடுமா. ஸோ அதுக்காக அவங்க கார்லேருந்து அந்த டயர்லேருந்து காற்று ரிமூவ் பண்ணுற கேப்பில் இங்கே ஒரு ஷாப் மாதிரி இருந்தது. அண்ட் இங்கே அரேபியன்ஸோட ட்ரெஸ்லாம் இங்கே விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் சும்மா போய் பார்க்கலாம் தான் போனோம். ஆனால் போய் அதை வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. மண்டையில் போடுற அந்த துணி மட்டும் வாங்கிட்டோம். இவர் இன்னும் காற்றை பிடிக்கிட்டு தான் இருக்காரு. இங்கே இருக்க எல்லா காரோட காற்றையும் பிடுங்குறாரு. அண்ட் இங்கே இருக்க கார்ஸ்லாம் எல்லா கார்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாம் 4 வீல் டிரைவ்ஸாக தான் இருக்குது. பாருங்கள், லேண்ட் க்ரூசரில் இருக்கட்டும், இல்லை நிசான் பேட்ரோலாக இருக்கட்டும், எல்லாமே 4 வீல் டிரைவாக தான் இருக்குது. சக்ஸஸ்ஃபுல்லாக டெசர்ட்டை ரீச் பண்ணியாச்சு. அண்ட் இது ஃபுல்லாகவே பாலைவனம் தான். அண்ட் இன்னும் கொஞ்சம் தூரத்துலேருந்து அப்படியே அந்த சஃபாரி ஆரம்பிச்சிருமா. அப்படியே மேடும் பள்ளமாக இருக்குமா. நல்லா ஒரு ஏதோ ரோலர் கோஸ்டர் ரைட் மாதிரி ஓட்டுவாங்களா அந்த மண்ணில் ஏறி இறங்கி. செம்மையாக இருக்க போது. வாங்க போகலாம். ஒரு வழியாக நல்லபடியாக வந்து சேர்த்துட்டாரு. ஒரு இடத்துல வந்து நிற்க வச்சுருக்காரு. இங்கே வந்து சும்மா ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு கேம்ப் இருக்குமா, அங்கே அந்த கேம்புக்கு போகலாம் அப்படின்ட்டாங்க. பாருங்கள், ஃபுல் டெசர்ட் தான் இங்கே. இவர் மட்டும் இங்கேயே தனியாக நடந்து போயிட்டுருக்காரு. செம்ம ஸ்டீப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குமா அங்கே போகும்போது? பழைய காலத்து போய் இப்படி தான் இருக்கா அட்ராக்ஷன். பாலைவனத்தில் தான் பயணம் போயிட்டுருக்கேன். பாருங்க, பின்னாடி ஃபுல்லாக டெசர்ட் தான். கண்ணு கட்டின தூரத்தில் ஒன்றுமே இல்லை. அப்படியே தனியாக நடந்து போனால் எங்கே போகணுன்னே தெரியாது. அந்தளவுக்கு போயிட்டுருக்கேன். அண்ட் அப்படியே அரபி மாதிரியே மண்டையில் அதை போட்டுட்டு வரேன். செம்மையாக இருக்குது. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். சான்ஸ்லெஸ். ஒரு கேமல் ரைடு போகிறதுக்கு எவ்வளோ க்யூன்னு பாருங்கள். டெசர்ட், பாம் ட்ரீ அண்ட் சன்செட், துபாய். வாவ். இதுதான் இன்றைக்கி எங்கள் கேம்ப். இன்றைக்கி நைட்டு சாப்பாடு அண்ட் பெலி டான்ஸ் அண்ட் சம் டான்ஸ் ஷோஸ்லாம் நடக்குமா. அண்ட் இந்த டெசர்ட்டில் எப்படி தாங்க அவனா காரில் எப்படி போவாங்க. அண்ட் இது வந்து குவாட் பைக்கு. பாருங்கள், அப்படியே பிரிச்சுட்டு போகிறான் பாருங்கள். செம்மையாக போயிட்டுருக்கான் டெசர்ட்டில். நல்லா ஓட்டலாம் இந்த வண்டி. டெசர்ட்டில் ஓட்டுறது. இவன் ஓட்டுறதை பார்த்துட்டிங்களா? இப்போ நான் ஓட்டுறதை பாருங்கள். காமெடியாக இருக்கும். அவன் ஓட்டின வண்டியில் ஸ்பீட் கவர்னிங் சிஸ்டம் இல்லை போல். செம்ம ஸ்பீடாக போச்சுல. நான் ஓட்டின வண்டி வந்து ஒரு 20 கூட தாண்டி இருக்காரு. காமெடியாக பொறுமையாக தான் போயிட்டு இருந்தது. அண்ட் ஒரு சர்க்கிளில் தான் ஓட்டணுன்ட்டாங்க.
இருந்தாலும் ஒரு டெசர்ட்டில் ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த வண்டி ஓட்டு. எங்கே வந்து போயிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? முன்னாடி தான் கேம்ப் இருக்குது. நீங்கள் தான் வேலி போட்டிருக்காங்க. வேலி என்னென்னு போய் பார்க்கலான்னு போனேன். ஏதோ பிளான்டேஷன் மாதிரி இருக்குது. ஏதோ ஃபேக்ட்ரி ஆஃபீஸ் என்னன்னு தெரில. அவங்க ப்ராப்பர்ட்டி போல். பாலைவனத்தில் ப்ராப்பர்ட்டி. இதே பார்த்தீங்கன்னா இது அந்த கார் போகிற ரோடு. ரோட் மீன்ஸ் பாதையை போட்டு வச்சிட்டானுங்க. இங்கே தான் நம்ம கேம்ப் இருக்குது. நம்ம எப்படி நடந்து போயிட்டே இருந்தால் என்ன வரும்னு தெரியாது. யாருங்க சன்னும் உள்ளே போயிடுச்சு, எழுத்திடுச்சு. ஆனால் நம்ம அப்படியே நடந்து போயிட்டே இருக்கலாம். ஒரு பயங்கரமான அட்வென்ச்சர் மாதிரி இருக்குது. நானும் பார்க்க அதையோ கொள்ளையடிக்கிற மாதிரி வந்துட்டுருக்கேன். ஐயோ, வேறு லெவலுங்க, வேறு லெவல். அண்ட் கிளைமேட் நீங்கள் பார்க்க தான் டெசர்ட்டு. கிளைமேட் வேறு லெவல். Nagyon kíváncsi vagyok a fejemre. Hello, ma'am. முடிச்சுக்க அவ்வளோதான். ஓகே ஓகே ஓகே. கொடுங்கடா நாயே போயிடா போடா. ஆத்தாடி என்ன குடி பின்னால. ஹாய் வணக்கம். நல்லா இருக்கியா? ஒட்டகம். இது ஒட்டக பால் தான் தீ குடிக்கணும். ஒட்டகம் تنسيني لا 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 انا ممكن